வணக்கம் மக்களே, வெல்கம் டு வேர்ல்ட் ஆஃப் சித்தார்த். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே போய்கிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு கோயம்புத்தூரில் இருக்கிற ஒரு ஹிடன் வாட்டர் ஸ்பாட்டுக்கு தான் போயிட்டுருக்கோங்க. அது என்ன ஹிடன் வாட்டர் ஸ்பாட்டுன்னு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மோஸ்ட்லி நீங்கள் வந்து யாருமே அங்கே விசிட் பண்ணியிருக்க மாட்டீங்க. அதனால் நான் வந்து ஹிடன்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து ஒரு அப்டேட் சொல்லணும் நம்ம சேனல் பற்றி அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் அந்த வாட்டர் ஸ்பாட்டுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு எல்லாமே சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே, வெல்கம் டு வேர்ல்ட் ஆஃப் சித்தார்த். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது வந்து ஒரு ஹிடன் வாட்டர் பாடின்னு சொல்லலாம். இது எங்கே இருக்குது அப்படின்னா, நரசிபுரம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அதாவது ஈஷா பேக் கேட் போகிற வழி. ஸோ அந்த வழியில் வந்தீங்கன்னா, ஸோ இது வந்து ஒரு ஹிடன் வாட்டர் பாடி தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம அங்கே தான் வந்திருக்கோம். என் பின்னாடி பாருங்கள். ஆக்சுவலி இந்த இடத்துக்கு பேர் வந்து கல்லாறு அப்படின்னு கூட சொல்லலாம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. சரி வாங்க அந்த வாட்டர் பாடி உள்ள போய் பார்க்கலாம். மக்களை இங்கே பாருங்கள், தினம் தெரியுதா, தேன் ராட்டை. இது யாரும் சாப்பிட்டுட்டு ஆக்சுவலி இது வந்து நான் சொன்ன மாதிரி தான். இது எங்கே ஸ்டார்ட் ஆகி எங்கேருந்து வருதுன்னே தெரில. பட் இது வந்து அந்த கடைசியில் மேற்கு தொடர்ச்சி மலைகள் இருக்குது, அங்கேருந்து தான் கண்டிப்பாக இது வந்திருக்கணும். இது வந்து வைதகி ஃபால்ஸோட அடிவாரத்துலேருந்து மேபி வர சான்சஸ் இருக்குங்க. வைதகி ஃபால்ஸ் நான் போனதில்லை, ஏன்னா மோஸ்ட்லி இயர்லி ஒன்ஸ் தான் அலோவ் பண்ணுவாங்க. அதுவும் வந்து இந்த லோக்கல், இங்கே ஏரியாவில் லோக்கலாக இருக்க அந்த பீப்புள்ஸ் மட்டும் தான் போவாங்க. ஸோ மோஸ்ட்லி இது வெளியிலேருந்து மோஸ்ட்லி வந்து பார்க்குற ஆளுங்க ரொம்ப கம்மி தான். நானே இந்த லோக்காலிட்டி தான், ஆனால் நானே இது வரைக்கும் ஒரு வாட்டி கூட வைதகி ஃபால்ஸ் போய் பார்த்தது கிடையாது. அந்த பக்கம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எங்கே கால் வைக்கிறதுனே தெரியல. கல் மாறி மாறி கீழே குத்துது. செம்ம லொக்கேஷன். ஆனால் ஸோ நம்ம வேர்ல்ட் ஆஃப் சித்தார்த் அப்படிங்கிற நம்மளோட யூடியூப் சேனலுக்கு வந்து இப்போ 511 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கீங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ இந்த ஒரு ரீசன்னால எனக்கு வந்து கம்யூனிட்டி டேப் வந்து எனேபிள் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம சேனலில் வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, நம்ம வீடியோஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் பட் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க.
நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் கிடைக்கும். கண்டிப்பாக உங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு நான் நிறையா வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருப்பேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஆக்சுவலி நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதுனா ஈஸியாக வாய்ஸ் ஓவர் கொடுத்து வீடியோ எடிட் பண்ணிடுவேன். ஆனால் இப்போ வந்து வாய்ஸ் ஓவர் இல்லாமல் இப்போ லைவாக பேசிகிட்டு இருக்கனால எனக்கு என்ன பேசுகிறதுன்னு தெரில. பட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டு நான் உங்களை என்டர்டெயின் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ இந்த வீடியோ இன்னும் தொடர்ந்து பாருங்கள். வேறு லெவலில் இருக்குங்க. முன்னாடி பாருங்கள். நான் வந்து ஸ்கூல் படிக்கிறப்ப இருந்தெல்லாம் இங்கே வந்திருக்கேன். காலேஜ் படிக்கிறப்ப அடிக்கடி இங்கே வந்திருக்கேன். இங்கே பாருங்கள் கிளை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இதுக்குள்ளே பூந்து இப்படி நம்ம போகணும். அங்கங்கே வந்து இந்த தடுப்பு மாதிரி இப்படி வச்சுருக்காங்க. தண்ணி இங்கே ஒரு இடத்துல இப்படி தேங்கிட்டு அதுக்கப்புறம் ஓவர்ஃப்ளோ ஆகி வெளியே போகுது. பட் இந்த குளத்துக்குள்ளே ஏன் இப்படி வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஏன் வந்து இதை நான் கொஞ்சம் டேஞ்சரான பிளேஸ் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆக்சுவலி இது வந்து நான் சொன்ன மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலையோட அடிவாரத்தில் இருந்து இருக்கிற இந்த ஏரியா தான் இந்த பிளேஸு. ஸோ இங்கே வந்து யானை வரதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. எப்போ வேணால் யானை வரும். அதனால் மோஸ்ட்லி கூட யாராச்சும் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நிறையா மீன் உள்ளே போகுது. வணக்கம் மக்களே. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ட்ரிப் வந்து சூப்பராகவே முடிஞ்சுதுங்க. ஸோ இந்த ஒரு பெரிய அப்டேட் கொடுக்கணும். நம்ம சேனலுக்கு இந்த கம்யூனிட்டி டேப் எனேபிள் ஆகிருக்கு. அதே மாதிரி நமக்கு வந்து 511 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கீங்க. ஸோ இந்த ஒரு சந்தோஷத்தை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ நான் மேக் பண்ணேன். ஸோ நம்மளோட இன்றைய வீடியோ இதோட முடிஞ்சுது. ஸோ இனி நம்ம வந்து நேராக வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். வாங்க அப்படியே போவோம். நீங்கள் கோயம்புத்தூர்னால் கண்டிப்பாக இந்த இடத்த ஒரு நாள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக விசிட் பண்ண வேண்டிய ஒரு பிளேஸ் தான். லாஸ்ட்டாக ஒரு சுற்றி பார்த்து போயிடலாம். பா வேற லெவலு. சூரியன் வேற. பாய் மக்களே.